அதாவது இப்ப சமீபத்துல இந்த சிஎஸ்கே அணியில இலங்கை வீரர் ஒருத்தர் அணியில சேர்த்திருக்காங்க. திராவிடத்தோட மாடல வச்சு நான் பார்க்கிறப்ப, நம்ம தமிழ் தேசிய கண்ணோட்டத்திலயோ, தமிழர் கண்ணோட்டத்திலயோ திராவிடம் செய்ற எதையுமே பார்த்தா நம்மளுக்கு விளங்காது. ஆனா அத திராவிட கண்ணோட்டத்துல பார்க்கிறப்ப, அவங்க திட்டமிட்டு ஏன்னா இந்த 10 வருஷத்துல சிஎஸ்கே ஆரம்பிச்சதுலேருந்து எந்த ஒரு இலங்கை வீரரையும் அவங்க எடுக்கல. திமுக ஆட்சிக்கு வந்தோனே, அந்த சிஎஸ்கே கட்சிய வச்சு நடத்துற ஸ்ரீனிவாசன், ஒரு இலங்கை வீரரை எடுத்திருக்காரு அப்படின்னா, அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? இல்ல இதுதான் திராவிடம் நான் சொல்ல வந்தேன்ல உங்களுக்கு. பணம், பதவி, அதிகாரம். இதுக்காக என்ன என்ன வேணாலும் அவங்க செய்வாங்க. அதிகாரம் வரும்போது இப்ப அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, இங்க கிரிக்கெட் டீம் விளையாட வரப்ப இலங்கை அணி இங்க வருதுன்னு சொன்னோன்னு மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடந்தது. அதை மதித்து இப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்க இருக்குது. ஒரு இனப்படுகொலை செய்த அந்த நாட்டிலிருந்து அந்த விளையாடுறப்ப இங்க மனம் புண்படுதல்லாம் சொல்லி அதுக்கு நிரந்தரமாக தடை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எனக்கு நினைவில் இருக்குங்க. சரி இருக்குது. இப்ப இவர் தமிழ் என்ற பெயரை சொல்லி, உணர்வு என்ற பெயரை சொல்லி, இனம் என்ற பெயரை சொல்லி அரசியல் நடத்தின திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஏன் வாய்மூடி மௌனமா இருக்குது? ஏன் இருக்குது? இப்ப வைகோ எங்க போனாரு? ஐயா தோழர் மத்தவங்க எங்க போனாங்க? இத்தனை பேர் அன்னைக்கு எகிரி குதிச்சுட்டு இருந்தாங்கல்ல, அவங்களாம் எங்க போனாங்க? இப்ப நீங்க யாருமே செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஊடக பலம் இல்லை. இதை நீங்க அதிமுக பீரியட்ல இது நடந்திருந்ததுன்னா அந்த ஊடகங்கள் எல்லாம் ஒரு 100 கணக்கா எழுதி பொய்யோ முயல் கட்சி ஒரு பெரிய விஷயம் நடந்தது. இப்ப அனிதாவை போல 2-3 மரணம் தொடர்ந்து நடந்திருக்கு. அனிதாவுக்கு நடந்த ஒரு பெரிய கச்சேரி நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க போய் ஊடகங்கள்லாம் வீட்டு வரைக்கும் உள்ள நுழைஞ்சி சந்துக்கு சந்து கேமரா வச்சு அந்த கண்ணீரும் கவலையும் போட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி அந்த பேரை சொல்லியே ஓட்டு வாங்கி உக்காந்துட்டு பிறகு ஒரு 3 மரணம் 3 சகோதரிகள் இறந்திருக்காங்க. இப்ப எந்த ஊடகம் அந்த மாதிரி ஒப்பாரி வைக்குது சொல்லுங்க? இப்ப அனிதாவனுடைய மரணம் மட்டும்தான் நீட்டு. இந்த 3 பேர் வேற காரணங்களால் தற்கொலை சொன்னாலும் சொல்லுவீங்க நீங்க. முத்துக்குமாரனுடைய இனத்துக்காக தீ குளிச்ச முத்துக்குமாரனுடைய மரணத்தையே நீங்க கொச்சைப்படுத்தியவர்கள். அப்ப தொடர்ச்சியாக இனப்படுகொலைக்காக தீ குளிச்சுட்டு இருந்த நிறைய பேர் வேற வேற காரணங்களுக்காக தீ குளிச்சாங்கன்னு சொன்னவங்க நீங்க. அதனால இப்ப இந்த அனிதாவினுடைய மரணங்கள் தொடரும். இந்த அனிதாக்களினுடைய மரணங்கள் வேற காரணங்களுக்கும் உங்களால சொல்ல முடியும். உங்களுக்கு அதுக்காக மனசாட்சி எல்லாம் இருக்காது. இந்த ஊடகங்கள் இது பெருசுப்படுத்தாது. அந்த அரசியல் கட்சியும் அதுக்கெல்லாம் அச்சப்படாது. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு ஏன்னா பட்டுன்னு வேற ஒரு விஷயத்த திசை திருப்பிட்டு வேற ஒரு கைது எதனா செய்துட்டு அதை நோக்கியே போகும். அப்புறம் நீங்க அதையும் தாண்டி இந்த கிரிக்கெட் பத்தி இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னா இன்னொரு விஷயத்த திசை திருப்பி போட்டு இதெல்லாம் ஒரு உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடிப்படை இதோட நகர்ந்துகிட்டு இருக்கிறது தான் அந்த கூட்டங்கள் எல்லாமே. இப்ப இதெல்லாம் நீங்க அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வருதுன்னா ஒரு விஷயத்த மிகப்பெரிய விஷயத்துல பண்ணுவாங்க. இன்னொரு விஷயத்த உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். 2009 அந்த இனப்படுகொலைக்கு முன்பாக தொடர்ச்சியாக வழக்கறிஞர்களுடைய போராட்டம்லாம் பெரிய அளவுல நடந்தது. சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் மிக மிக ஒரு துணிச்சலான அந்த மாதிரி போராட்டம் எதிர்க்கு தொடங்குனது. அப்படி ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு நாள் கூட அந்த குடும்பத்தினுடைய தொலைக்காட்சி இவர்கள் எல்லாம் இந்த போராட்டம் இப்படி இருக்கிறார்கள்னு ஒரு நாள் கூட காட்டல. ஒரு இனப்படுகொலையுடைய காட்சியை கூட காட்டல. கை கட்டுற தூரத்துல ஒரு இனம் ரத்தமும் சகதியுமா குழந்தையெல்லாம் குழந்தையெல்லாம் செதறி அடிக்குது அந்த குண்டுங்க. ஒரு காட்சியை கூட காட்டல. ஆனா சட்டக்கல்லூரி வளாகத்துக்குள் 2 மாணவ மாணவர்களுக்குள்ளாக அடித்தடி நின்று அங்க போய் நின்று நீ லைவ் காட்டுற நேரடி ஒளிபரப்பு பண்ற உனக்கு எவ்வளவு வன்மை இருக்கும். சாதி கலவரம் வரணும். இந்த மண்ணில் அந்த சாதி கலவரத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கணும். இனப்படுகொலைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இந்த சமூகம் முன்னெடுத்துடக்கூடாதுன்றது எவ்வளவு ஒரு வன்மை இருக்கும் உங்களுக்கு. இந்த வன்மை அரசியல் உங்களுக்கு ஒண்ணு எத்தனை காலம் நீடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு காலம் மாறாதா என்ன? நீங்க மட்டுமே அதிகாரத்துல இருந்து இன்னும் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படியாக பேசக்கூடிய எல்லாருமே ஒரு வழக்குகளை போட்டு நசுக்கி சிறையில தள்ளில வேற ஏதாவது நொடிந்து போக செய்து இது களத்தை விட்டு அப்புறப்படுத்திட்டு இன்னும் நீங்க இந்த சூழ்ச்சி இந்த வஞ்சம் இந்த வன்மம் இன்னும் எத்தனை காலம் உங்களுக்கு நீடிக்கும்? புரியுதுல? இவர்கள் எப்படின்றத சொல்ல வர உங்களுக்கு இல்ல. இந்த வன்மம் அப்படின்றது இப்ப தோன்றுனது இல்லையா? நீங்க வரலாற்று பார்வையில பாத்தீங்கன்னா இது ஒரு 500 வருஷமா தமிழர்கள் மீது திணிக்கப்பட்டது. அது நம்ம பேசுவோம் இன்னொரு நாள். கடைசியா எனக்கு 2 கேள்விகள், முக்கியமான கேள்விகள். நீங்க அண்ணன் முத்துக்குமாரோட மரணத்தை பத்தி சொன்னீங்க. அண்ணன் முத்துக்குமார் மரணத்தை அதை நீர்த்து போக செய்வதற்கு சிலர் வேலை செய்தனர். நீங்க அதை பத்தி நிறைய எழுதிருக்கீங்க. நானும் அதை பார்த்திருக்கேன். இப்ப நம்மளுக்கு என்ன கேள்வினா, சமூக நீதி தான் திராவிடம் தான் சமூக நீதி அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிச்சு அமைச்சரவை நம்ம பாக்குறோம்.
21% ஆதி தமிழ் குடியான பறையர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. மிக அதிகமான எண்ணிக்கையில இருப்பவர்கள் அவங்க தான். ஆனா அமைச்சரவையில அவங்களுக்கு என்ன ஒதுக்கீடு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 3 அமைச்சர்கள் தான் குடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணு ஆதி திராவிடர் அந்த நலத்துறை அமைச்சர். அத விட்டுருங்க அவங்களுக்கு தான் குடுப்பாங்க. மீதி 2 அமைச்சர்கள். அந்த அமைச்சரவையும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல செல்வாக்கான ஒரு அமைச்சரவை கிடையாது. ஆனா அதே சமயம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, மாற்று மொழியினருக்கு 5 அமைச்சரவர்கள் மிக முக்கியமான அமைச்சரவர்கள், ஒரு துணை சபாநாயகர். இப்ப காமாட்சி நாயுடுவே சொல்றாரு, முதல்வரே எங்க சமூகம் தான் அப்படின்னு. சரி நம்ம அதெல்லாம் இவ்வளவு செல்வாக்கான எல்லா அமைச்சரவையும் தூக்கி மாற்று மொழியினருக்கு குடுத்துட்டு, ஆதி தமிழர்களுக்கு வெறும் 3 அமைச்சரவை குடுத்து, அதுவும் உப்பு சப்பு இல்லாத ஒரு அமைச்சரவை குடுக்கிறது தான் திராவிட சமூக நீதி அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த கட்சியில இருக்கிற தம்பி தம்பி நான் என்ன சொல்றேன், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்கறது பதிலா அங்கிருந்து வந்து என்ன அடிச்சுட்டே போயிடலாம். புரியுதுல்ல உங்களுக்கு? சமூக நீதின்னு சொல்றீங்களா தம்பி? சமூக நீதின்னு சொன்ன உடனே பத்திக்கிட்டு எரியுது. என்ன எங்க சமூக நீதி இருக்குது உங்களுக்கு? சொல்லுங்க நீங்க. இப்ப திராவிடத்துக்கிட்ட சமூக நீதி இருக்கிறதா? அதான் நீங்க கேட்க வரீங்க. கரெக்டா? ஆமாமா, ஆமா. சரி. அமைச்சரவை அமைச்ச உடனே 2வது நாள்லயே ஒரு பதிவு நான் விரிவா எழுதி போட்டிருந்தேன். திமுக தொடங்கின காலத்துல இருந்து இந்த எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தமிழர் ஊடகம் வாயிலாக இப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மக்கள் திரும்ப திரும்ப எங்களுக்கு தமிழ்நாட்டில் எல்லோரும் தான் வேணும்னு பேசிட்டு இருக்கிறாங்களே சில பேரு. லண்டன்ல வந்துட்டு ஒரு பெரிய தொழில் மாநாடுக்காக ஒரு பெரிய இவரு கூட வந்து காட்டி கொடுத்தவரு கூட வந்துட்டு கூடி பேசிக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இது கேட்கட்டும், ம், யாராவது பேசிட்டோம். ம், என்ன சமூக நீதி இருக்கிறது? சமூக நீதினா என்ன? நீங்க தான் பேசுனீங்க. பார்ப்பனர்கள்கிட்ட 90% 3% இருக்கிற பார்ப்பனர்கள் 90% இடம், மீதி எல்லாருமே நாங்க 90% இருக்கக்கூடிய நாங்க 3% வச்சுக்கணுமா அப்படின்னு நீங்க தான் கேட்டு அதுக்கு வந்த குரல் சமூக நீதி சொல்லிக்கிறீங்க. அந்த சமூக நீதி அரசியலை எப்போதாவது நீங்க திமுக கொடுத்திருக்குதா? அத்தாரிட்டி திமுக தான் மெயினா நீங்க பார்க்கணும். ம், எப்போதாவது கொடுத்திருக்காங்க? தொடர்ச்சியா வாங்க. அண்ணாவுக்கு பிறகு நீங்க எடுத்துக்கிட்டே வாங்க நீங்க. திமுக தொடங்கினப்ப அந்த காலகட்டத்துல அண்ணா வந்துட்டு அதிக பெரும்பான்மை மக்கள் சென்னையில இவங்க தான், அதனால இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இவங்களுக்கு முதன்மை இடத்தை கொடுக்கணும், பலமே இவர்கள் தான் சொல்லிட்டு திமுகவுடைய முதல் கட்சி இன்னைக்கு ராயபுரத்துல இருக்குது ஒரு கல்யாண மண்டபமா மாத்திட்டாங்க. அன்பகம்னு அதுக்கு பேரு. இன்னைக்கு அறிவாலயத்துக்கு ம், எதிர்க்க இருக்கிற அந்த அன்பகம் கிடையாது. ராயபுரத்துல ம், அது கல்யாண மண்டபம் மாத்திட்டாரு. ம், அறிவாலயம் திறக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் அதுதான் அங்க திமுகவினுடைய தலைமை இடமா இருந்தது. அந்த தலைமையிடத்தை திறக்கும் போது நாகர்கோவிலை சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அண்ணா வச்சு திறந்தார். ம், ரூபாய்க்கு 3 படி அரிசின்னு அண்ணா சொல்லி ஓட்டு வாங்கி அதிகாரத்துக்கு வந்தோன்னா அதனுடைய திட்டத்தை முதல் இடத்துல செயல்படுத்தின இடமே அன்னை சத்தியவாணி முத்து, அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்த அந்த தலைவி அவங்களுடைய ம், முன்னிலை. ஏன்னா அதை வந்து தெரிஞ்சுக்கிறாரு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரணும்னு ம், சொல்லிட்டு. ம், அவர் மறைவுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறுது. சென்னை ம், மாநகராட்சியினுடைய வெற்றி ம். முதலாக திமுகவுடைய வெற்றி எங்க சாத்தியப்பட்டது என்று பார்த்தா சென்னை மாநகராட்சி தேர்தல். அண்ணா வந்து ம். கலைஞருக்கு மோதிரம் போடுற ஒரு படத்தை நீங்க ஆமா பார்த்திருக்கீங்க. பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன். இவர் ஏதோ ம், களப்பணியாற்றி இவர் ஏதோ வெற்றியை தேடி கொடுத்த மாதிரி. அந்த வெற்றியை தேடி கொடுத்தது சாமி என்கிற ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். ம், அன்னைக்கு சென்னை முழுக்க சேர்ந்து ஒரே ஒரு சென்னை மாவட்ட தலைவர் திமுக ஒரே ஒரு ம், மாவட்ட செயலாளர் தான். இன்னைக்கு 11 மாவட்டங்களாக பிரிந்திருக்கிறது. ம், அந்த ஒட்டுமொத்த சென்னைக்கும் சேர்த்து 37 இடங்களில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிளைக்கழக தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள், ம், செயலாளர்களாக இருந்திருக்காங்க. அப்படி ம், என்றால் அவருடைய உழைப்பு அவங்களுடைய பலம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ம், ம், அப்ப நீங்க யார அந்த இடத்துல கொண்டாடி இருக்கோம்? ம், புரியுதுல்ல? ம், சூழ்ச்சியா உள்ள போய் நுழைஞ்சு மோதிரத்தை மாட்டிக்கிட்டு இவர் ஏதோ வெற்றியை தேடி கொடுத்த மாதிரி கண்ணதாசனுடைய வனவாசத்தில் அதை கிளியரா எழுதி இருப்பாரு. ம், அன்னைக்கு இரவு மனசெல்லாம் நாங்க உடைஞ்சு போய், ஆனா அவரு பணத்தெல்லாம் போட்டு செலவு பண்ணியிருக்கிறாரு. கண்ணதாசன் பணத்தை ம், எல்லாம் செலவு பண்ணி அழிச்சு ம், அவ்வளவு வேலை செய்து வெற்றிக்கு பாடுபட்டுட்டு கடைசியா என்ன அண்ணா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே, ம். உனக்கு மட்டும் நீங்க கூட்டு மோதிரம் போட்டீங்களோன்னா அண்ணா நோகாம சொன்னாரு, தம்பி நீங்களும் ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்தா நான் உனக்கும் போட்டு கொடுத்துருப்பல்ல, அது அவ வாங்கிட்டு வந்த மோதிரமா நான் போட்டேன்னு சொல்லுவாரு. இது ம், கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. ம், இவங்க எப்படிலாம் செய்யறாங்க? இது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வந்து உங்களுக்கு அப்போதுல இருந்தே இவங்க புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நீங்க சொல்றப்ப சொன்னீங்க இந்த பட்டியல் 2வது நாளே நான் வெளியிட்டேன். மொத்தமும் வந்து எவ்வளவு சதவீதம் எந்தெந்த மக்கள் இருக்கிறார்கள் சாதி வாரியாகவே இந்த ம், இனத்து மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கிட்டத்தட்ட 5 இல்ல 7 பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு முதலமைச்சரோட சேர்ந்து. ஆனா ம், மத்த சமூகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு 3, 2, 4 அப்படி அமைச்சரவை கொடுத்திருக்கீங்க. அதுவும் இந்த அட்டவணை பிரிவு மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த ஆதி குடிகள் சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து 3, அதுவும் ம். வந்து உருப்படி இல்லாத உப்புச்சப்புக்கு இல்லாத ஒரு துறைகள் அப்படின்றது ஏன் காலங்காலமா நீங்களே தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க ஒரு மைனாரிட்டியா இருந்துகிட்டு
பெரும் பதவிகளை நீங்க வச்சுக்கிட்டு மிக பெரும்பான்மை சமூகமா இருக்கக்கூடிய இவர்களுக்கு வந்து உப்பு சப்பு இல்லாம தொகையை கொடுத்து இது சமூக நீதியா அது? ம். என்ன சமூக நீதி? இவங்க திமுக கிட்ட இருந்தது, திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட இருந்தது, திராவிடர்கள்ட்ட இருந்தா கேட்டுக்கிட்டு இருக்கிற இது வரைக்கும் ஒருத்தர் ம். பதில் எழுது ஏதாவது ஒரு விஷயம்னா பொங்கி எழுந்து குதிக்கிற இவர்கள் எல்லாம் ஏகலை இவன் பேசியது தவறுன்னு இது வரைக்கும் வரல விவாதத்துக்கு. கூப்பிட்டுட்டு இருக்கிறேன் ம். நானும். ம். நான் நேரம் ஐயா இப்ப நீங்க சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராக இருக்கிற மதிப்புக்குரிய ஐயா சுபவீர பாண்டியன் அவர்கள் ஒரு விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு. ம். வாங்கட்டுலாம் விவாதத்துக்கு வர முடியாது. ஒபாமா கிட்ட தான் ஒரு விவாதத்துக்கு போவார். புரியுது இல்ல உங்களுக்கு? அ. உங்ககிட்ட எல்லாம் வர முடியாது. நீங்க வந்துட்டு அவரோட ஆளு. அப்ப நீங்க யாரோட ஆளு? நீங்க எப்படி அ. ஒரு இதுவா நீங்க வெளியில வர்றீங்க? நீங்க அவரோட ஆளா இருக்கிறீங்க, நான் இவரோட ஆளா இருக்கிறேன். கருத்து நீங்க முன் அ. வைக்கிறீங்க, நான் மறுக்கிறேன். பதில் சொல்லணுமா இல்லையா? அ. மதிப்புக்குரியவர் அவர். நாம வந்து குறைச்சு மதிப்பிடல. ஆமாமா. இல்ல, எல்லா இல்ல. வகையிலும் அ. வந்து மதிப்புக்குரியவர். ஆனா அ. எனக்கு நான் உன்னோட வயதுல சிறியவன் தான். நான் வந்து ம். ஐயா எனக்கு எதுவும் புரிதல் இல்லாம இருக்குது. நம்ம விவாதிப்போம். சமூக நீதி ம். வந்துச்சா எல்லாத்தையும் எப்படி வந்தது கொஞ்சம் சொல்லுங்க. அப்படின்னு நம்ம ம். விவாதிப்போம்னா, அதெல்லாம் உங்ககிட்ட விவாதிக்க முடியாது. எதுக்கு ம். பேச்சுன்னா, பொதுவா பேசணும்னா அதுவே முடியாது. இவர்கள் எல்லாம் ம். எப்படி இருக்கிறாங்க? உடனே கொச்சைப்படுத்தி பேசுறது. ஏகலை இவனுக்கு தெரியாதா? அவன் இப்படி, அவன் இப்படி. ஏதாவது ஒண்ணு இப்படிதான் நீங்க டைவர்ட் பண்ணுவீங்களே ஒழிய, அந்த ம். விவாதத்துக்குள்ளாக ஒருபோதும் அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட ம். சமூக நீதியே இல்ல. பார்ப்பனர்களை விட மோசமாக மோசமான. ம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு ஒரு பிரபலமான ஆங்கில பத்திரிகையினுடைய இது பாலசுப்ரமணியன் சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் அண்ணல் ம். அம்பேத்கர் அவர்களை வந்து சந்தித்து பேசுவார். இந்த ம். திராவிடர்களுக்கு சாதி ஒழிப்பெல்லாம் முக்கியம் இல்ல. ம். பிராமணர்களைப் போல தங்களை மாற்றிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அங்க. நல்லா 100% உண்ம கவனிங்க. அம்பேத்கர். ஆ. திராவிடர்கள் இந்த திராவிடர்களுக்கு சாதி ஒழிப்பு சமம்லாம் இல்ல. அவங்களுக்கு அது முக்கியம் இல்ல. தங்களை பிராமணர்களாக உயர்த்திக் கொள்வார்கள் எப்ப சொன்னாரு? இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. ம். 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 திமுகல இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா மிக கோடி கணக்குல பணத்தை வச்சுக்கிட்டு தங்களை ஒரு உயர்ந்த பிராமணர்களோட பிராமணர்களா அந்த ம். பிராமணர்களுடைய ஆதிக்கத்தையே நீங்க வந்து சகிச்சுக்கலாம் போல இருக்கு. இவங்க பண்றதை சகிக்க முடியல. இதெல்லாம் ம். சமூக நீதிக்குள்ள வருமான்னு கேட்கணும்ல. ம். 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 பேசணும் இல்ல இதெல்லாம் வந்துட்டு. ம். ம். அப்ப இதெல்லாம் வந்து எத்தனை காலத்துக்கு இந்த இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இதை புரிஞ்சிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்ட உடனே அந்த தலைமையை கொச்சைப்படுத்திடுங்க. எப்பயுமே வந்தீங்கன்னா இது வந்து ஹிட்லருடைய பாணி வந்து புரியுதுல்ல ம். உங்களுக்கு? அது அப்படியே ம். திமுக வந்து பின்பற்றிட்டு இருக்கு. முழுக்க அது ஒரு தலைமை அந்த மாதிரி எதிராக வருகிறதுன்னா தலைமையை முதல்ல கொச்சைப்படுத்துறது இல்ல டெஸ்ட்ராய் பண்ணிடுது. ம். அப்புறப்படுத்துறது. ம். அலட்சிய அது ஒரு மாதிரி நிராகரிக்கிறது. இல்ல ஏதாவது ம். பழிய சொல்லி புறக்கணிச்சுட்டு தூக்கி போட்டுறது. ம். இதுதான் இவங்க செய்யறாங்களே ஒழிய எதிர்கொள்ளக்கூடிய கருத்து மோதலை எப்பயாவது வச்சிருக்காங்களா? ம்ஹ்ம். வச்சதில்ல. ம். எப்பயாவது கொள்கையை பேசி ஓட்டு கேட்டிருக்காங்களா? இல்ல. எப்பயாவது நாங்கள் இதை செய்தோம்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டிருக்காங்களா? ஆ. சொல்லு. இதுதான் வந்து இதுக்கு பேர் தான் வந்து திராவிடம். இவங்க வந்துட்டு சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப தூரம். கட்சிக்குள்ளாகவே சமூக நீதி இல்ல. கட்சிக்குள்ளாகவே பெண்களுக்கு இடஒதுக்கீடு எல்லாம் தெளிவா நான் எழுதிட்டேன். ம். ம். அமைச்சரவையில பெண்களுக்கு எத்தனை பேர் இது இப்ப சமூக நீதி. நீ என்ன பெரியாருடைய பின்பற்றுன்னு வரீங்க? பெரியார் கைய புடிச்சு வளர்ந்தா, அதை புடிச்சு வளர்ந்தான்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஒண்ணும். பெரியாருடைய ம். கொள்கைக்கு நாங்க தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ம். பெரியார் தான் எங்களுக்கு வந்து மாடல் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அப்ப ம். நீங்க பெரியாருடைய கொள்கை எப்படி பெண்களுக்கு நீ எத்தனை சதவீதம் கொடுத்திருக்கணும்? ம். எதுவுமே இல்ல. ம். அங்கெல்லாம் பெரியார பேசிடக்கூடாது. அவ்வளவுதான் நடக்கிறது. நாங்களே வச்சுக்குவோம். இங்க ம். நீங்க சமூக நீதி எல்லாம் பேசின்னு வரக்கூடாது திருமாவளவன். ம். வாசலுக்கு கோபாலபுரம் வாசலுக்கு வெளியிலே நின்னுக்கும். ம். எப்பயாவது எதனா குடுப்போம் வாங்கிக்குங்க. திருமாவளவனுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. ம். புரியுதுல்ல? அப்படிதான் ம். நடத்துறாங்க. ஆமா. நீ வந்து ம். ம். பெரியார் கொள்கை அப்படின்னு இருந்தா நீங்க திருமாவளவன் அவர்களை உள்வாங்கிக் கொண்டு இன்னைக்கு அது ஒரு முக்கிய இடத்துல குடுத்திருக்கணும் இல்ல. ம். ம். ஆமா ம். டெல்லி அமைச்சரவையில போய் உங்களுக்கு பங்கு வேணும். நீங்க நீங்க வந்து ம். பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினரா நீங்க? ம். ம். பாரதிய ஜனதா கட்சி நீங்க அதை இங்க தூக்கி நீங்க வந்து கூட்டணி வச்சீங்க. சரி முடிஞ்சிருச்சு. டெல்லியில போய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில நீங்க எப்படி பங்கு வாங்கிட்டு மந்திரி சபையில 5 வருஷம் இருந்தீங்க. உங்களுக்கும் ம். பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன உறவு? அப்ப ம். இந்துத்துவாவா தெரியலையா அது? ம். அதெல்லாம் விடுங்க. நீங்க டெல்லியில ம். போய் இருந்தீங்கல்ல, அந்த ம். மாரி இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு உனக்கு தூக்கி முதுகுல தூக்கி சுமந்து அந்த கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு கூட மந்திரி பதவியில இடம் கூட ம். கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு பதவி கொடு, ம். திருமாவளவனுக்கு ஒரு மந்திரி பதவி கொடு, ம். காங்கிரஸுக்கு ஒரு மந்திரி பதவி கொடு. அங்க கூட்டணிக்கு போறீங்கல்ல நீங்க டெல்லியில. ம். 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 காங்கிரஸுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? கூட்டணி ம். தான். ம். கூட்டணி வச்சதுக்காகவே நீங்க டெல்லி மந்திரி சபையில போய் பதவி வாங்குனீங்களா இல்லையா? வாங்குனேங்க. ம். வாங்குனீங்கல்ல. ம். அந்த அந்த யோக்கியதை அந்த சமூக நீதி இங்க இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். நீ வேற ஆள் குடுக்க வேணாம். கூட்டணி வச்சு உன் கூட உன்னை ஜெயிக்க வச்சவங்களுக்கு ம். நீங்க அந்த பங்கீடு குடுத்திருக்கணுமா இல்லையா? அப்புறம் என்ன சமூக நீதி இங்க இருக்குது சொல்லுங்க. ம். ம். அதனால தம்பி இங்க பாருங்க சமூக நீதி திமுக, திராவிடம் நீங்க பேசுறாங்க தயவு செய்து.
ம். அது ரொம்ப கொந்தளிப்பு உண்டாக்கிடுது. இல்ல எனக்கு அது தெரியுது. இருந்தாலும் அந்த கேள்விக்கு வந்து வச்சாதான் அதுக்கான இல்ல பதில் கரெக்ட். கிடைக்கும். எங்க இருக்கு சமூக நீதி இருக்குதுன்னு நீங்க யாராவது ஒருத்தர் கூப்பிட்டுட்டு வாங்க தம்பி, நான் இந்த தேதியில இருந்து யாராவது ஒருத்தர் நீங்க விவாதத்துக்கு நீங்களே நடுநிலைமையா வைங்க, பொது அறிவிப்பு கொடுங்க. ம். திராவிடத்தில் சமூக நீதி இருக்கிறதுன்னு ஒருத்தர் வரட்டும், நான் இல்லைன்னு ஆர்கியூமெண்ட் பண்றேன். நான் தோத்துட்டேன்னா அந்த நிமிஷத்துல இருந்து இந்த தொழிலை விட்டு நான் வேற தொழிலுக்கு போயிடுறேன். பகிரங்கமா ம். தமிழர் ஊடகத்துல நான் அதை முன்வைக்கிறேன். ம். ம். உண்மையிலே சொல்றேன். நீங்க ம். ஒருத்தர் ஏற்பாடு பண்ணுங்க. தேர்ந்த ஒரு திராவிட தோழரை கூப்பிட்டுட்டு வாங்க. ம். பேசுங்க. தவறு என் ம். பக்கம் இருந்துச்சுன்னா நான் இதை விட்டு அப்புறம் நான் வெளியில போயிருவேன். இனி பேசல, இதெல்லாம் நான் பேசல. ம். ம். செய்ய முடியுங்களா? வருவாங்களான்னு கேளுங்க. வர்றது ரொம்ப கடினம் தாங்கய்யா. நீங்க வேற எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது. சமூக நீதி சமூக நீதி மட்டுமே மட்டும். நீங்க நீங்க உங்களுக்கு எனக்கு விவாதமா இருக்கணும். அப்படி யாராவது ஒருத்தர் வந்தா நீங்க கூப்பிட்டுட்டு வாங்க. நம்ம வந்து கீச்சுல போடுவோம். எத்தன திராவிட தோழர்கள் வராங்கன்னு நம்ம பார்ப்போம். வந்தாங்கன்னா நம்ம அந்த மாரி விவாதம் கடைசி கேள்வி. அ ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களோட நேரத்தையும் அதிகம் எடுத்துக்க விரும்பல. ஆனா கடைசி கேள்வி. இப்ப இந்த உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு காட்சி ஒண்ணு நான் பார்த்தேன். ஒரு காணொளி ஒண்ணு. அந்த அம்மா வந்து உள்ளாட்சி தேர்தல்ல திமுக கொடிய தூக்கிட்டு போறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, "நாம் தமிழர் பாஜகவோட பி டீம். அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க" அப்படின்னு சொல்றாங்க. அதாவது போட்டியிடுறவங்க. நாங்க எத்தன வருஷமா ஆட்சியில இருக்கோம். திராவிடத்தோட மாடல் என்ன? சமூக நீதி பத்தி பேசல. இல்ல பெண் உரிமைகள் பத்திலாம் எதுவுமே பேசல. கட்சியின் கொள்கையெல்லாம் பேசல. பாஜகவோட பி டீம், பாஜகவோட பி டீம்னே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு கேள்வி வருது. தேர்தலுக்கு முன்னாடி பாஜக பயங்கரமா எதிர்க்கிற மாரி நடிச்ச திமுக, ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாஜக எதிர்ப்ப எந்த மாரி வச்சிருக்காங்க? நீங்க அத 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 பற்றி உங்க கருத்து என்ன? இல்ல அது நான் தொடக்கத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேங்க தம்பி. நீங்க புதுசா சொல்லல. எந்த காலத்திலும் திமுக இந்துத்துவாவை, பாஜகவை எதிர்க்காது. எந்த காலத்திலுமே நான் இன்னைக்கு வேணா எழுதி கொடுக்குறேன். கொக்கன்று நினைத்தாயோ அப்படின்னு உடனே முரசொலியில எழுதிட்டோன்னு சில பேர் வந்து புரட்சி அப்படியே வெடிச்சிருச்சு. கவர்னரை இவர் வந்து உடனே பார்த்தீங்களா, கவர்னரை வந்து கவர்னர் படிந்து விட்டார், மிரண்டு விட்டார். இப்படியாக்கும் அப்படியாக்கும் அவர் டி.ஆர். பாலு போய் டெல்லியில பேசுறாரு. ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதற்கு என்று கேட்டது திராவிட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுக்குன்னு திரும்பி கேட்கிறாரு. இதே ம். திராவிட கட்சி, இதே திமுக தான் ம். பர்னாலா இங்க வந்து முதல்ல வந்து ஆளுநரா இருந்தார். அப்போ ம். பிரச்சனை வந்தோடனே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அவங்க. ம். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே, அதாவது திமுக ம். ஆட்சியை கலைக்க சொன்னாங்க. அவர் கலைக்க ம். மாட்டேன்னு இருந்தாரு. அதையும் ம். மீறி கலைக்கப்பட்டது. உடனே அவர் வந்து போயிட்டாரு. ம். தேர்தல் வந்தது. திமுக வெற்றி பெற்று வந்த உடனே அந்த அந்த பர்னாலா தான் எங்களுக்கு வேண்டும். சுர்ஜித் சிங் பர்னாலா சிங் தான் பர்னாலா. வேண்டும் கூட்டு வண்டிய. அப்ப அந்த ஆட்டுத்தாடி உங்களுக்கு இனிச்சதா? ம். அப்ப ஆட்டுத்தாடியா தெரியலையா உங்களுக்கு? ம். கவர்னர் பதவி எதுக்குன்னு கேட்டாங்களா? அண்ணா கேட்டார்ல. ம். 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 நீங்க அந்த ஸ்டாண்டில் தானே இருக்கணும். ம். உங்களுக்கு தேவைப்பட்டா அந்த ஆட்டுத்தாடியை கூட்டு நீங்க சிம்மாசனத்துல உட்கார வச்சு கும்பிடுவீங்க. ம். உங்களுக்கு தேவையில்லை ஒருத்தர் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு, நோண்டுறாரு, கேள்வி கேட்கிறாருன்னு இந்த ஆளுநருக்கு வந்து நாட்டுக்கு தேவையில்லைன்னா எப்படி நிரந்தரமா நீங்க ஒரு முடிவு எடுங்களேன். உங்க கூட ம். நாங்க நிக்கிறோம். ம். புரியுதுல உங்களுக்கு? அது ம். எதுக்கு ம். சொல்ல வரேன்னா, அந்த அம்மையார் வந்துட்டு இப்படிதான் வந்துட்டு அது எந்த அளவுக்கு நுணுக்கமாக அந்த சொல்லி கொடுத்திருந்தா அந்த அம்மா வந்து கொடி எடுத்துட்டு நீங்க அது பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி கேட்கணும் அந்த அம்மா. ம். புரியுதுல ஆமாமா. உங்களுக்கு? ஆ, ஆனா ஆ, பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல. பாஜக நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அது ஆ, பாஜகவோட பி டீம். சரி, பி டீம் எதிர்க்கிற கரெக்ட். அந்த ஆ, ஏ டீம் இருக்குல்ல பாஜக, அதை நீ எதிர்க்கணுமா இல்லையா? உன் கட்சி ஆ. தலைமை எதிர்க்கணுமா இல்லையா? ம். அந்த சகோதரி கொடி புடிச்சிட்டு போறாங்களா, அவங்க கேட்டு இருக்கணுமா இல்லையா? நாம் தமிழர் கட்சி பி டீம், அதை எதிர்க்கிறோம். அந்த பாஜக ஏ டீம் அதையும் எதிர்க்கணும்னு ஒரு வார்த்தை வரணும் இல்ல? ம். ம். அவங்க தலைமை பேசணும் இல்ல? எந்த ம். காலத்திலையும் அந்த ம். ஏ டீமை பத்தி ஒரிஜினலா இருக்கிற பி டீம் பேசவே பேசாது. ம். எப்பவுமே பழி ஒரு இடம், பாவம் ஒரு பாவம். இடம்னு சொல்லுவாங்கல்ல, ம். புரியுதா? ம். ம். செய்தவன் ஒரு இடம் வந்துட்டு இன்னொருத்தவன் அந்த மாதிரி அனுபவிப்பது முழுக்க சுகத்தை இவர்கள் தான் அனுபவிப்பாங்க. நீங்க ம். வந்து இது வரைக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன் இறுதியாக. ம். உங்களுடைய சட்டமன்றத்தில் இந்த தமிழ்நாடு தமிழ் மாநில உரிமைன்னு பேசிட்டு இருக்கிற அந்த திராவிட கோஷ்டிகளுடைய அவங்க முடிவு படி நம்ம எடுத்துக்கோம். இது சொல்றதுக்கு ம். வருத்தப்படணும். ம். சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம், அது யாரோ அதிமுக அரசு திமுக அரசு ஆக தமிழ்நாடு கரெக்டா? தமிழ்நாட்டுடைய ம். மக்களுடைய பிரதிநிதியாக ஆமா. நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த ம். மக்களுடைய உரிமையாக நீங்க சட்டமன்றத்துல குரல் கொடுக்கிறீங்க. எழுவர் விடுதலை சம்பந்தமாக தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனது அது என்னாச்சு? ம். நீட் தேர்வை விலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக போட்டு அனுப்பின தீர்மானம் என்னாச்சு? ம். இதை வந்து கொச்சைப்படுத்திட்டு இருக்கிற இந்த ஆளுநரை நாங்க சுத்தமா புறக்கணிக்கிறோம். இந்த தமிழக சட்டமன்றத்தினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நீ ஆளுநர் எதுக்கு கூப்பிடுறீங்க? ம். புறக்கணிச்சிருக்கணுமா இல்லையா? என்ன ம். மரபு வேண்டி இருக்கு உங்களுக்கு? உன்னை ம். அவமானப்படுத்திட்டு இருக்கிறான், அவன் மாநில உரிமையை காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்கிறான் டெல்லி. அதனுடைய ம். பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் இப்படி செய்துட்டு இருக்கிறார். இந்த ஆளுநரை நாங்க முற்றாக புறக்கணிக்கணும். ஒரு முறை நீ செய்திருக்கீங்களா?
ம், கூப்பிட்டு வச்சு ம், வாசிக்க சொல்றீங்கல்ல, ஏன் வாசிக்க சொல்றீங்க? ம், ம். துணிச்சல் இருக்குதா? என் இல்ல. சட்டமன்ற நிகழ்ச்சியில் எங்களை புறக்கணித்த இந்த ஆளுநரை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அவர் இல்லவே இல்ல. அந்த மரபை மீறி கூட்டம் நடத்துங்க. ம். நடத்துங்க. ஒரு முறை நடத்தி காட்டுங்க நீங்க. நடத்த மாட்டாங்கய்யா. ஒண்ணு ம். உங்கள கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கான். அவன் மாநிலத்தை கொச்சப்படுத்திட்டான். உன்னுடைய மக்களை கொச்சப்படுத்திட்டு இருக்கிறான். மக்களுடைய பிரதிநிதியாக நீங்க ம். இருக்கிறீங்க. நீங்க அதை செய்யாம அதெல்லாம் விட்டுட்டு வந்து புக்கஞ்சு நிறுத்தாயம் எழுதிட்டாங்க. இதான் சும்மா ஒரு டிராமா இதெல்லாம் வந்துட்டு. அது அப்ப இன்னும் எழுதுனது ஒரு கொஞ்சம் சில பாருங்க. அது எழுதுனது சிலந்தின்னு பேர் போட்டு எழுதுறாங்களே தவிர, யாரும் நேரடியா எதிர்க்க கூட துணிவில்ல. சிலந்தி எழுதுது கட்டுரை. அது காலம் முழுக்க இவங்க அப்படிதான் எழுதுவாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இந்துத்துவாவோடு கலந்து விட்டது. நல்லா கவனிங்க, அ, சிரிச்சிடாதீங்க. திராவிடம் இந்துத்துவாவோடு கலந்து விட்டது. தமிழர் ஊடகம் அர்ஜுன் சொல்லல, ராவணா ஊடகம் ஏகலைவன் சொல்லல, மதிப்புக்குரிய பெரியார் திடல்ல இருக்கக்கூடிய வீரமணி அவர்கள் அவங்க தான் கொண்டுட்டு வராங்க அந்த புத்தகத்தை, சிறு புத்தகம் எழுதி. அ, எப்ப முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியோடு அ, திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு 5 வருஷம் மந்திரி பதவியில நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல வாஜ்பாய் கிட்ட. அப்ப ம், இவர் வந்து அம்மையார் பக்கம் இருந்தார் ஐயா வீரமணி. ம், அந்த கடுப்புல என்ன பண்ணிருக்கிறாரு இவர் வந்துட்டு, இந்துத்துவாவோடு கலந்து விட்டது திமுக. ம், இன்னைக்கு ம். அந்த புத்தகம் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. என்கிட்ட இருக்கு அந்த புத்தகம். மறைச்சு வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு அதே அந்த திமுக நிறம் மாறிடுச்சா சொல்லுங்க. இவர்கள் எல்லாம் எப்படின்னு காட்டுவார் அந்த மக்களுக்கு. இப்ப அ, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நம்ம நுணுக்கமா எல்லாத்தையும் தேடி எடுத்து வச்சுட்டு சொல்றப்ப ஒரு அ, கொதிப்பு வருது நம்ம மேல. ம், என்ன பண்ணணும்? ஏதாவது அவனுடைய விஷயத்தை கெடுக்கணும். வேலைக்கு போற ம், இடத்துல சொல்லி கெடுக்கிறது, வர வருமானத்தை கெடுக்கிறது, ம், ஏதாவது வகையில தொந்தரவு பண்ணி இதெல்லாம் செய்ய முடியுதே தவிர, நீ என்ன அதுக்கு மேல செய்திட முடியும் சொல்லுங்க? ம், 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 ஒண்ணுமே செய்ய முடியாது. வர ம், உண்மைகள் வெளிப்படுதுனாக்கா ஒரு என்னைக்கா இருந்தாலும் ஒரு காலகட்டம் வந்து வரும். நீங்க வந்து ம். வீழ்த்த முடியாதவர்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. கிடையாது. ம், ம், அநீதியின் மேலேயே நீங்க இருந்துகிட்டு ஆட்சி செய்யலாம்னு தான் அது நீண்ட காலம் நீடிக்காது. ம். வீழ்த்தப்பட முடியாதுன்னு சொன்ன எத்தனையோ ம். ரோம் சாம்ராஜ்யம் விழுந்திருக்கு, உங்களுக்கு சரி. லண்டன் பேரரசு விழுந்திருக்குது, பிரிட்டிஷ் பேரரசு விழுந்திருக்கிறது. ம், எத்தனை காணாம போயிருக்கு. நீங்க வரலாற்று திரும்பி பாரு. என்ன ம், அவ்வளவு நிரந்தரமா நீங்க? ம், என்ன நீங்க அவ்வளவு விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நீங்க குறி வச்சு ஒரு இது இப்ப இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்குது நீங்க வேணா பாருங்க ஒரு வழக்கு வரும். எப்பயாவது ஏதாவது ம், வழக்கு போட்டு முடக்கு. இதைதான் செய்ய முடியுது உங்களால. ம், நீங்க உண்மையிலேயே வந்துட்டு பி டீம்னு யார சொல்லணும் நீங்க சொல்லுங்க. ம், இந்த ம். திராவிட தோழர்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கொதிப்பாங்க. சீமான் பி டீம் ஐயோ சீமான் வந்துட்டு நான் இந்து இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்லுங்களேன். சொல்லுங்களேன் நீங்க சொல்லுங்க. நான் இந்து இல்லடா நான் வந்து வேற என்னுடைய மதம் சைவம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒரு முறை சொல்லி ஒரு அரசியல் பண்ணிடுங்க நீங்க. பெரும் கட்சி. நல்லா கவனிச்சுங்க. மிகப்பெரிய கட்சி. 35% வாக்குகளை வச்சிருக்கிற நீங்க ஒரு முறை சொன்னீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் வரும். அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களால முடியும். அந்த திமுக, அதிமுக என்ன பிரச்சனை இருந்தாலும் உண்மையில அதை மறுக்க முடியாது. அவர்கள் ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கிறாங்கன்னா அது பெரிய அரசியலா மாறும். ம், ஏன்னா அந்த ம், வாக்கு சதவீதம் அவங்க கிட்ட இருக்குது. இப்ப நீங்க ஒரு முறை நீங்க சொல்லுங்களேன் நீங்க இந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் வந்து இந்துக்கள் இல்லை அப்படின்னு நீங்க ஒரு பெரும் போராட்டத்தை அறிவிப்பா செய்து நீங்க செய்து பாருங்க. பிறகு என்ன ம், ஆகுது அந்த கூடாரம்னு பாருங்க. ம், ஏன்னா ம், உங்களுக்கு அணுக்கமாக இருக்குது. இந்துத்துவாவுக்கு நீங்கள் அணுக்கமாக இருக்கிறீங்க. உங்களை விட்டு வச்சிருக்காங்க. இது அணுக்கமாக இல்ல. 2 பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. புரியுதுல்ல? ம், ம். புரியுது. பாஜகவும் அடிக்கிறாங்க, இவங்களும் அடிக்கிறாங்க. சேர்ந்து அடிக்கிறாங்க. இவங்க வந்து பாஜகவுடன் சேர்ந்து கொண்டு இந்த மண்ணின் மக்களுடைய அரசியலை வந்து வெளியில வந்துடக்கூடாதுன்னு கொச்சப்படுத்துறது இந்த 2 பி டீம் தான். ஏ டீம், பி டீம் ம். அந்த உண்மையில பிடிஎம் அதுதான் ஆமா. பண்ணுது. ம், பாஜகவோட சேர்ந்து அரசியல் செய்வது அந்த திராவிடர்கள் தானே ஒழிய வேற யாருமே கிடையாது. இது வெளிப்படையா ஒரு விவாதத்துக்கே வைக்கலாம். ம், காலம் ஒரு நாளைக்கு வரும். இதெல்லாம் அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கும். நேற்று என்ன ம், சொன்னார்கள், இன்று என்ன சொன்னார்கள். ஏன்னா அந்த மாதிரி சொன்னதை திரும்பி பார்க்க வைக்காத அளவுக்கு உங்களை வந்து மடமாத்திக்கிட்டே போகும். அதுக்கு பேர் ம், தான் திராவிடம். ம், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கான அரசியல் எது என்பதை முன்னெடுக்க வேண்டும். சரியான ஒரு ம், பாதையை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதை ம், வலுப்படுத்தணும். இப்படியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்து நடந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கான ம், பாதை ஒன்றும் துரோகிகள் கூடவே சேர்ந்துகிட்டு எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும், ம், ஈழம் கிடைச்சிரும் நம்புறது தப்பு. புரியுதுல்ல ம், உங்களுக்கு? ம், இங்க யாரெல்லாம் வந்துட்டு அந்த தனித்தமிழ் ஈழம் நசுக்குவதற்கு இறுதி கட்ட முடியும் போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு அமைதியா இருந்தாங்களோ, ம், புரியுதுல்ல? திரும்ப ம், திரும்ப ம், நீங்க அவங்களையே நம்பி அவங்க பின்னாடியே நீங்க போகணுன்ற அரசியல் எடுக்கும் போதெல்லாம் நீங்க தோற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க. துணிஞ்சு ம், நீங்க ஒரு முடிவு எடுங்க. புரியுதுல்ல ம், உங்களுக்கு? அப்பதான் உங்களுக்கு ம், வந்து ஒரு சரியான விடிவு வரும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல தெளிவா சொல்லிக்கிற ஒரு விஷயம். ம், அது அந்த மக்களுக்கா இருந்தாலும் சரி, தமிழகத்தை சேர்ந்த இந்த மக்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த ம், மாயைகளை வந்து இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. தெளிவா ஒரு முடிவுக்கு வாங்க. ம், நான் அந்த பக்கம் தவறு இல்லவே இல்ல. இந்த கட்சி மட்டும்தான் புனிதமானது அப்படின்னு நான் சொல்ல வரல. ம். வாய்ப்பே கொடுக்காம நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். புரியுதுல்ல?
உறுதிங்க ஐயா. நாம் தமிழர் கட்சியை நீங்க வாய்ப்பே கொடுக்காம நீங்க வந்து உடனடியா குற்றம் சாட்டிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல வர, அதான் விஷயம். சரிங்க ஐயா. இதுல நான் இந்த நேர்காணல்ல கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். நான் உங்ககிட்ட ஒரு விடயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்க கேட்டீங்க, ஐயா ஸ்டாலினோ இல்ல அதிமுகல இருக்கிறவங்களோ வந்து நாங்கள் வந்து இந்துக்கள் இல்லை, சைவர்கள், வைணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்க. உங்களுக்கு நான் ஒரு உண்மைய சொல்றேன். அவங்க என்னைக்குமே அத சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி வரலாற்று பின்புலம் பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு சான்று நம்மகிட்ட இருக்கு. அத நான் இன்னும் வெளியில சொல்லல. அத நான் கூடிய விரைவில சொல்றேன். எந்த ஒரு காலகட்டத்திலயும் நீங்க இப்ப அருணன் இருக்கார்ல, தோழர் அருணன் மார்க்சிஸ்ட். அவரு கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு. நாங்கள் சட்டப்படி இந்துக்கள் தான் அப்படின்ட்டு. அதனால அவங்க வந்து எந்த ஒரு இடத்துலயும் அத பண்ண மாட்டாங்க. இதுவரைக்கும் இவ்வளவு நேரம் ஒதுக்கி திராவிட முகத்திரைகளை உங்கள் அனுபவங்கள் 30 ஆண்டு கால உங்கள் ஊடக அனுபவங்களை வைத்து கிழித்தெறிந்தமைக்கு நன்றி. இதே மாரி இன்னொரு காலகட்டத்துல நம்ம வந்து உங்கள சந்திச்சு உங்களுடன் உரையாடுவோம். உங்களுடைய உரையாடியதில் மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. தமிழர் ஊடகத்தின் மூலமாக நீங்க வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப வியப்பாக இருக்கும். இந்த தேடல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படியானவர்கள் வந்து ரொம்ப குறைவு. நிறைய தேடல்களோடு ஆதாரங்களோடு வந்து முன் வச்சுட்டு இருக்கீங்க. இப்படி வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கிற இந்த மாதிரியான ஊடகங்களை வந்து அவர்கள் வந்து ஏனோ தெரியல திரும்பி பார்க்கறது இல்ல. அது காலத்தினுடைய சாபக்கேடு. அதனுடைய பலன்களை நம்ம ஒரு முறையும் பாடமா படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் திருந்துறது இல்ல. இது எனக்காகவோ உங்களுக்காகவோ நாங்க சொல்லல. நமக்கானது எது என்பதை தேர்ந்தெடுத்து அதை நம்ம தூக்கி பிடிக்கிறப்பதான் நம்மளுடைய அந்த வளர்ச்சி என்பது கூடுதலாக இருக்கின்றது இந்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். இதுவரைக்கும் அந்த வாய்ப்புக்கு நன்றி உங்களுக்கு. என்னுடைய அந்த கருத்தில் ஏதேனும் தவறாக பதிவு இருந்தால் இந்த பார்வையாளர்கள் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களோடு கைகோர்க்க காத்திருக்கும். நன்றி, வணக்கம். நன்றிங்க ஐயா. நிலங்களின் வாழ்வியல் தெய்வம் தமிழ் மாந்தர் பகுத்ததை தொடர்வோம்.